பாரு ஷார்ப்பாக ஒருத்தனை இறக்கியிருக்கிறோம். ஸோ வெல்கம் பேக் டு டி கைஸ். நீங்கள் பார்த்துக்கொண்டு இப்போ தேசிய சேனல். இனி இந்த வீட்டில் என்ன போகிறோம் அப்படின்னா, நம்ம ட்ராகோய்க்கு பார்த்தீங்கன்னா எடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எடுத்துட்டோம். கடைசி ஸ்பின்னில் தான் நம்மளுக்கு கிடைச்சிது. எத்தனை பேருக்கு வந்து ஃப்ரீ ஸ்பின்னில் கிடச்சிது, கம்மி டைமில் கிடச்சின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்தவரையும் 1000 டைமில் பிடிங்கன்னு தான் கொடுத்தாங்க. அந்த ஏகே எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி விளையாடுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டு காமிக்கவே இல்லை. அதை பார்த்தீங்கன்னா எப்படி அடிக்குதுன்னு சொல்லிட்டு, எந்த அளவுக்கு ட்ராக் ஆகுது, எந்த அளவுக்கு எட்டு அடிக்குதுன்னு சொல்லிட்டு நான் போட்டு காட்டவே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரைனிங் கிரவுண்டில் போய் எப்படிலாம் அடிக்குது மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ தான் நம்ம சேனல் வழியாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அப்படியே பார்த்து பெல்லை கனெக்ட் பண்ணி ஆல் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏகே எடுத்துகிட்டு போய் தினமும் ஆடி கொண்டிருக்கிறோம். ஸோ கைஸ், இந்த வீட்டில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருப்பேன், போட்டு வேறு லெவலில் அடிச்சுது. அதை பற்றி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயம், யாரில் அவன் ஹெட் அடிச்சுக்கிட்டே இருக்கான். அட்டே இப்போ நம்ம வந்து அடிக்கணுங்க. ஹெட் அடிச்சுக்கிட்டே இருக்கான், அடிக்க விட மாட்டானே, அடித்து காட்ட விட மாட்டானே. எப்படி அடிக்குதுன்னு கொஞ்சம் காட்ட விடுறா. போட்டானா அவ்வளோதான், அடிச்சிட்டாங்க. என்னடா அடி. சோகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயத்துக்கு போய்விடலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு டோர்னமெண்ட் ஒன்று நடத்த போகிறேன் கைஸ். என்னடா சொல்கிற, டோர்னமெண்ட்டாக என்னடா பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நான் பொறுமையாக சொல்கிறேன். டோர்னமெண்ட் எப்போன்னு சொல்லிட்டு மறக்காமல் மெயினாக சொல்லிடுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் வீக்கு சண்டே பார்த்தீங்கன்னா 31 டேட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா 31ஆந்தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட் நடக்க போகுது. சாயங்காலம் 6 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் கைஸ். நைட்டு எத்தனை மணி நடக்கும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, அது டைமிங்கை பொறுத்து தான் சொல்ல முடியும். அன்றைக்கான டைமிங்கை பற்றி தான் சொல்ல முடியும். அதை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்தெந்த ஸ்குவாடு இது கலந்துக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நான் முக்கியமாக சொல்லிடுறேன் கைஸ். மொத்தம் பார்த்திங்கன்னா 8 ஸ்குவாடு ஆட போகிறாங்க. ஐயோ ஃப்ரெண்டாக வராண்டாடி சேர்றாமாப்பா, சுற்றி வலிச்சு பேச வரும்ல. ஸ்ட்ரெயிட்டாக விஷயத்துக்கு வரேன். 8 ஸ்குவாடு பார்த்திங்கன்னா ஆட போகிறாங்க. அதில் என்னென்ன ஸ்குவாடுன்னு சொல்லிட்டு நான் தெளிவாக சொல்லிடுறேன். மேட்சோட டேட்டு பார்த்திங்கன்னா டைமோட சொல்லிட்டேன் கைஸ். மேட்ச் டேட் வந்து 31ஆந்தேதி, வர 31ஆந்தேதி ஞாயிற்றுக்கிழமை. வர 31ஆந்தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிலேருந்து பார்த்திங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அது எத்தனை மணிக்கு முடியும்னு சொல்ல முடியாது, டேட்டு கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் ஸ்குவாடு நடந்துனே இருக்கும். மொத்தம் 8 ஸ்குவாடு கைஸ். நாங்கள் பார்த்திங்கன்னா 2 ஸ்குவாடாக ஆட விட்டுனே இருப்போம். ஜெயிக்கிற டீமு வந்து செலக்ட் ஆகிடுவாங்க. தோக்கிற டீம் பார்த்திங்கன்னா எலிமினேட் ஆகி அதோட அந்த இதை விட்டு வெளியே போய்டுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்குவாடுக்கும் போட்டுருவோம். இதே மாதிரி தான் மொத்தம் 8 ஸ்குவாடு. கடைசியில் ஜெயிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு டாப்அப் பண்ணி விட்ருவோம். 4 பேருக்கும் பண்ண முடியாது கைஸ், அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒருத்தருக்கு தான் பண்ண முடியும். நான் மறக்காமல் பண்ணி விட்ருவேன். ஏற்கனவே ஒரு கிளாஸ் ஹீரோ மேட்ச்சு சோலோ மேட்ச் தான் போட்டிருந்தேன். அதில் 48 பேர் வரணுன்னு, ஆனால் 27 பேர் தான் வந்திருந்தாங்க. அதில் ஒய்ஜே ஷாட், அதை பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு தான், யோகராஜ்னு ஒருத்தவன் தான் ஜெயித்தான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து டாப்அப் பண்ணிட்டேன். அவன் வந்து டைமண்ட் வந்துடுச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன போன வீடியோ ஏகே ஸ்பின் பண்ணி போட்டிருப்பான், அந்த வீடியோவில் சொல்லியிருப்பான். போய் பார்க்காதவங்க பாருங்கள், ஏன்னா டைமண்ட்லாம் டாப்அப் பண்ணி விட்ருவோம், அதெல்லாம் ஏமாற்ற மாட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்குவாடுன்னு சொல்லிட்டு நான் மறக்காமல் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்குவாடை இட்டுன்னு வருவேன், அதாவது பார்த்தீங்கன்னா 4 பேர் இட்டுன்னு வருவேன். ஸோ கைஸ், உண்மையிலே ஏகே வேறு லெவலில் அடிக்குது. எப்படி ஆடுது ஏகே எடுத்துட்டவங்களாம், வேறு லெவலில் அடிக்குது ப்ரோ, செம்மையாக அடிக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, ஷார்ட்டு எட்டு தான் வருது. நான் ஒரு ஸ்குவாடை இட்டுன்னு வருவேன் கைஸ். நான் ஒரு 3 பசங்க, நான் ஒருத்தன் வருவேன், நாங்கள் 4 பேர் வருவோம். அப்புறம் மரண வாசல் 2, நான் வந்து பார்த்தீங்கன்னா கில்டு வரிசையில் தான் சொல்லலான்னு பார்த்தேன். சிலர் கில்டுலாம் எனக்கு பேரே சரியாக தெரியல, நான் வேறு கில்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஆனால் நான் எல்லோரும் பேரே சொல்லிடுறேன்னு சொல்லிட்டேன். அதனால் நான் ஒரு ஸ்குவாடை இட்டுன்னு வருவேன். அப்புறம் வந்து மரண வாசல் 2 என் ஃப்ரெண்டு தான் கோகுலே, அவன் ஒரு ஸ்குவாடை இட்டுன்னு வருவான். அப்புறம் 3ஆவது ஸ்குவாடு பார்த்திங்கன்னா மாதேஷ் ப்ரோ ஒரு ஸ்குவாடை இட்டுன்னு வருவார். அப்புறம் 4ஆவது பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு மோகன்ன்றவன் ஒரு ஸ்குவாடை இட்டுன்னு வருவான். மொத்தம் 4 ஸ்குவாட் ஆகிடுச்சு. அடுத்து 5ஆவது பார்த்திங்கன்னா ராகவா, என் ஃப்ரெண்டு தான், அவன் ஒரு ஸ்குவாடை இட்டுன்னு வருவான். 6ஆவதாக பார்த்திங்கன்னா கார்த்திக் ப்ரோன்றவர் நம்ம ஃப்ரெண்டு தான், அவர் ஒரு ஸ்குவாடை இட்டுன்னு வருவார். அப்புறம் 7ஆவதாக பார்த்திங்கன்னா மகேஷ்ன்றவர், அவரும் நம்ம ஃப்ரெண்டு தான், ஃப்ரீ ஃபயரில் ஃப்ரெண்டானவர், அவர் ஒரு ஸ்குவாடை இட்டுன்னு வருவார். அப்புறம் 8ஆவதாக பார்த்திங்கன்னா கடைசி ஸ்குவாடு பார்த்திங்கன்னா எஃப்கே ப்ளேபாய், அவனும் என் ஃப்ரெண்டு தான், அவன் பேர் எனக்கு தெரியல, அதனால் கேம் பேரே சொல்லிடுறேன். அவன் ஒரு ஸ்குவாடை இட்டுன்னு வருவாங்க. மொத்தம் இந்த 8 ஸ்குவாடு தான் மோத போகிறாங்க. ஸோ கைஸ், இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் தான், எந்த ஒரு சண்டே இல்லாமல் ஆடணும் கைஸ். சும்மா சாதாரணமாக விளாட்றோம். எது ஜெயிக்குதோ அந்த ஸ்குவாடுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முடிஞ்ச டாப்அப் பண்ணி விட்ருவோம். சும்மா ஃப்ரெண்ட்லியாக தாங்க ஆகிடுது. மறக்காமல் இந்த டோர்னமெண்ட்டை பார்த்தீங்கன்னா மறக்காமல் பார்த்துருங்க, நான் வீடியோ போட்டுருவேன் ஒரு மேட்ச்சுக்கு எந்தெந்த ஸ்குவாட் ஜெயிச்சுதுன்னு சொல்லிட்டு. ஸோ கைஸ், மறக்காமல் பாடுங்க, நம்ம ஸ்குவாடை ஆடும்.
டோர்னமெண்ட்டை மிஸ் பண்ணுறாதீங்க கைஸ். முடிஞ்ச வரையும் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அப்படியே பார்த்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரையும் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஓகே கைஸ், பாய் கைஸ்.